Hello friends, welcome to Magic Nutrition channel. நிறைய பேர் weight loss ஏன் நடக்க மாட்டேங்குது அப்படினு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். நமக்கு weight எப்படி அதிகமாச்சு? weight அதிகமானதுக்கு ஒரு 2-3 ரீசன் இருக்கு. அது என்ன அப்படினா நம்ம wrong eating habit நாலயும் நம்மளுடைய சாப்பிடக்கூடிய உணவுல excess calories இருந்ததுனால தான் நமக்கு weight ஏறி இருக்கு. இந்த weight நீங்க கம்மி பண்ணனும் அப்படினா அப்ப நீங்க பண்ண வேண்டிய வேலை என்ன அப்படினா அந்த wrong eating habit right eating habit நீங்க கொண்டுட்டு வரணும். நெக்ஸ்ட் உங்களுடைய calories excess calories கரெக்டான கேலரிஸ்ல நீங்க எடுத்து நீங்க weight loss பண்ணீங்க அப்படினா தான் உங்களுக்கு weight loss நடக்கும். நெக்ஸ்ட் weight loss ஓட லேடிஸை பொறுத்த வரைக்கும் இன்ச்சஸ் நல்லா கம்மியாகும். நீங்க எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா டெய்லி வெயிட் மெஷின்ல ஏறி நின்னுட்டு வெயிட் குறையணும் வெயிட் மட்டுமே குறையாது, வெயிட் குறையும் மாறி இன்ச் குறையும். ஸ்டெப்ஸ் மாதிரி தான் வெயிட் குறையும். ஸோ நீங்கள் என்னென்னா ஸ்டெப்ஸில் எப்படி இருக்குது நேர்கோடு நெக்ஸ்ட்டு தட்டை நேர்கோடு தட்டை அந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதே மாதிரி தான் உங்களுக்கு வெயிட் குறையும் நெக்ஸ்ட்டு இன்ச்சஸ் கம்மியாகும், நெக்ஸ்ட் வெயிட் குறையும் நெக்ஸ்ட் இன்ச்சஸ் கம்மியாகும். இந்த மாதிரி ஃபார்மேட்டில் தான் வெயிட் லாஸ் ஆகும். நீங்கள் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஹாப்பியாக வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேயில் தெரியுற என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். எங்கள் டீம் பீப்புள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா ப்ராப்பரான வெல்னஸ் கோச்சோட கைடன்ஸோடு நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணீங்க அப்படின்னா கம்ஃபர்டபுளாக நீங்கள் வெயிட்டை குறைக்க முடியும். ஸோ வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அந்த பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாளைக்கு போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேஷன் கிடைக்கும். தேங்க்யூ ஆல்.